ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்த சிஓஏ ரிசல்ட் வந்தாச்சு. எல்லாத்துக்கும் ஹாப்பியாக இருக்கும். எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்குது. எத்தனை பேர் வந்து 10,880 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து டிஸ்டன்ஸர் வந்து 431 பேர் வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து 2,320 பேர் வாங்கியிருக்காங்க. செகண்ட் கிளாஸ் வந்து 6,069 பேர் வாங்கியிருக்காங்க. டோட்டலாக வந்து 8,820 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. வந்து இந்த பர்சன்டேஜ் வந்து பாஸ் பர்சன்டேஜ் வந்து 84.82% வந்து பாஸ் மார்க் வந்து வாங்கியிருக்காங்க. கேட்கவே சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லோரும் எக்ஸாம் எழுதிருக்கவங்களாம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இத்தனை நாள் ரொம்ப பயந்துட்டு இருந்தீங்க. எல்லாத்த விட நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் பாஸுங்கிற ரிசல்ட் வந்து இவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரிசல்ட்டு கேட்டேனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஹாப்பினஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஒரு சிலர் ரிசல்ட் வந்து தெரிஞ்சாமல் இருப்பீங்க, சார்ட் எப்படி கேட்குறது அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா காரணத்தோட எத்தனையோ ரீசன்ஸ் வச்சுருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து யாருக்கு சார்கிட்டையும் கேட்க வேணாம், இன்ஃபார்ம் வேணாம். நீங்கள் பாஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சார்கிட்ட கேட்டு கெத்தாக இருந்துக்கோங்க. கெத்து காமிக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துக்கலாம். வந்து கீழே வந்து டிஸ்டிங்ஷனில் வந்து எல்லாத்தோட பாஸ் ஆனவங்களோட இதெல்லாம் நம்பர்ஸ், ரிஜிஸ்டர் நம்பர்ஸ் வந்து இருக்கும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் பாஸா, எந்த ஃபஸ்ட்டு கிளாஸா, செகண்ட் கிளாஸா, டிஸ்டன்ஸா அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வந்து நிறைய பேர் தெரியாமல் பதறிட்டு இருப்பாங்க. நான் பாஸ் ஆகிட்டேனா இல்லை ஃபெயில் ஆகிட்டேனா, இவ்வளோ அமௌண்ட் கட்டினனே, என்ன ரிசல்ட் வர போதும் அப்படின்னு பயந்துட்டு இருந்தவங்களுக்காகவும், அதுக்கப்புறம் நம்மளதெல்லாம் அப்படின்னு எழுதி நம்ம பாஸ் ஆகிடுவோமா இல்லையா அப்படின்னு ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, படிக்காம ஜாலிக்காக எழுதினவங்க இருப்பீங்க. அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்து கீழே வந்து யார் யார் பாஸ் ஆகிட்டீங்க, யார் யார் ஃபெயில் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாருமே பாஸ் ஆகிடுவீங்க எனக்கு தெரியும். இருந்தாலும் பாஸ்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறதுல எனக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். சரி, இத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற, இத்தனை பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த பாஸ் ஆனதில் ஒரு ஆள் நம்ம வீடியோவை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். எல்லாருமே உங்கள் ரிசல்ட் பார்த்துட்டு என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தேங்க்யூ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க யார் யார் பாஸ்னு. ஓகேவா? கீழே டிஸ்டன்ஸில் யார் யார் பாஸ்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகே, டாட்டா, பாய் பாய்.